ஹாய் வீவர்ஸ், நீங்கள் இங்கே பார்க்குறது முள்ளு முருங்கை மரம். இது வந்து ஒரு மூலிகை வகையை சேர்ந்தது. ஜலதோஷத்துக்கு ரொம்ப நல்லது. கோல்டு ஜாஸ்தியாக இருக்கும்போது ஒரு கப் புழுங்கலரிசி ஊற வச்சு இந்த இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக பிச்சு போட்டு அதோடு வந்து ஒரு கொஞ்சம் மிளகு கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சி இதை வந்து அடையாக தட்டி கொடுக்கலாம். இல்லைன்னா பூரியாகவும் பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்குமே இது கொடுக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட அரைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்கிற தோசை மாவு எடுத்து இந்த இலையை அதோடு சேர்த்து கொஞ்சம் மிளகு சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஆல்ரெடி உப்பு இருக்கிறதுனால உப்பு சேர்க்க தேவையில்லை. இது நல்லா அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் வந்துடும். இதை நீங்கள் அப்படியே தோசையாக போட்டு குழந்தைங்களும் கொடுக்கலாம், பெரியவங்களும் கொடுக்கலாம். 3 நாள் கொடுத்தாலே நல்ல குணம் தெரியும். நீங்கள் இந்த மாதிரி தோசைக்கு பொடி வச்சு கொடுக்கலாம். நீங்கள் அதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பை வியூவர்ஸ்.